ஹாய் வியூவர்ஸ், வெல்கம் டு விஹான்ஸ் கிச்சன். இன்றைக்கி நம்ம ஹோம்மேட் கிரில் சிக்கன் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைன்னு பார்க்கலாம் வாங்க. சிக்கன் லெக் பீஸ் 4 வச்சுருக்கேன். அதில் கத்தி வச்சு நான் ஸ்லைஸ் போட்டு வச்சுருக்கேன். நீங்களும் அது மாதிரி போட்டுக்கோங்க. 5 ஸ்பூன் தயிர், 2 ஸ்பூன் மிளகாய்த்தூள், 1 ஸ்பூன் மஞ்சள் தூள், 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், தேவையான அளவு உப்பு. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம மிக்ஸ் பண்ண போகிறோம் சிக்கன் கூட. இப்போ தயிர் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். அடுத்து மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். அடுத்து மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். அடுத்தது உப்பு தேவையான அளவு சேர்த்துப்போம். இப்போது இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ண போகிறோம். மிக்ஸ் பண்ணி ஒரு 1/2 அன் ஹவர் கழித்து ஆயிலில் போட்டு எடுக்கலாம். அப்போ தான் அந்த மசாலாலாம் நல்லா உள்ளே மேரினேட் ஆகும். இப்போ 1/2 அன் ஹவருக்கு அப்புறம் இப்போ நம்ம சிக்கனை ஆயிலில் போட போகிறோம். நான் ஆயில் ஊற்றி வச்சுருக்கேன் ஒரு பேனில். அதில் கொஞ்சம் நெய் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ ஆயில் சூடானதும் நம்ம சிக்கன் பீஸை எடுத்து உள்ளே போடலாம். ஆயில் நல்லா சூடாயிருச்சு. இப்போ சிக்கன் பீஸை போடுவோம் நம்ம. சிம்மில் வச்சு ஒரு 10 மினிட்ஸ் நல்லா வேகட்டும். இப்போது திருப்பி விட்டுடலாம். நீங்கள் ஸ்பூன் யூஸ் பண்ணிக்கோங்க திருப்பி விடுறதுக்கு. அதுதான் ஓரளவு நல்லா வெந்துருச்சு சிக்கன். இப்போ எல்லா சிக்கனும் ரெடி ஆகிடுச்சு. அடுத்தது நம்ம ஒரு சின்ன பீஸ் கறி துண்டை நெருப்பில் சூடு பண்ணி வச்சுருக்கேன். அதில் 2 ட்ராப் ஆயில் விட போகிறேன். இப்போது இதை எடுத்து நம்ம அந்த சிக்கனுக்குள்ளே வைக்கலாம். ஒரு 2-3 நிமிஷம் உள்ளே வச்சு அதை க்ளோஸ் பண்ணிடலாம். 2-3 நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். அப்போ தான் அதுக்கு அந்த சிக்கனில் அந்த ஃப்ளேவர் இறங்கும். இப்போ அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. ஹோம்மேட் கிரில் சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா விஹான்ஸ் கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ்.